ஹாய் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. 2-3 நாளாக பார்த்துட்டிங்க அப்படின்னா ஃபங்க்ஷன் இருந்துச்சுங்க. ஸோ நான் அம்மா வீட்டுக்கு போயிட்டு அப்படியே ஃபங்க்ஷன் போயிட்டு அம்மா வீட்டுக்கு போனதுனால சரியாக வீடியோ போட முடியல. வீடியோ போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப சாரிங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபங்க்ஷன் 2-3 நாள் போயிட்டோம், இல்லை ஒரு வாரம் வெளியூர் போயிட்டோம், அப்படி வந்து வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னா மாவெல்லாம் இருக்காது இல்லைங்களா? வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு எப்படி ஈஸியாக நம்ம சமையல் வேலையெல்லாம் முடிக்கலாம் அப்படிங்கிற வீடியோ நம்ம இன்றைக்கி பார்த்துடலாங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு வீடியோ பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு இல்லைங்களா? அதை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். பழைய மாவு வந்து கொஞ்சமாக இருக்குங்க வீட்டில். அப்படி இருக்கும்போது அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அரிசி உளுந்து ரெண்டுமே ஒன்றா அரைச்சி அதில் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னா இட்லி தோசை ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம வீட்டில் இப்போ பழைய மாவு கொஞ்சம் இருக்கிறதுனால 3 டம்ளர் அரிசி 3/4 டம்ளர் உளுந்து சேர்த்து ஊற வச்சு நம்ம அரைச்சிக்கலாங்க. இப்போ பழைய மாவு வந்து நம்ம அப்படியே தோசை ஊற்றணும் அப்படின்னா கொஞ்சம் புளிச்ச மாதிரி இருக்குது இல்லைங்களா வெயில் டைமில். அதனால இந்த மாதிரி ரெண்டுமே சேர்த்து ஊற வச்சுட்டு அதோட மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. நைட் லேட்டாக வந்ததுனால கடைக்கு எதுவும் போக முடியல. அதனால வீட்டில் வந்து தக்காளி இருந்துச்சுங்க. அதே மாதிரி ஒரு 6-7 வெண்டைக்காய் வச்சுருந்தேன். புளிக்குழம்பு ஏதாச்சும் வச்சுக்கலாம் அப்படிங்கிறக்காக. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய பீட்ரூட் வச்சுருந்தாங்க. அதை வச்சு நம்ம இன்றைக்கி எல்லாமே ரெடி பண்ணிடலாம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து தக்காளி குழம்பு ரெடி பண்ணிடலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து நான் களி செஞ்சுருக்கேங்க. குக்கர்லேயே வந்து எப்படி ஈஸியாக களி செய்யலாம் அப்படின்னு நம்ம லாஸ்ட்டாக பார்த்துடலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. குழம்பு வந்து நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக ஒரு பட்டை 2-3 கிராம்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக சோம்பு, ஒரு 6-7 பூண்டை வந்து நீளவாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வெயில் டைம் அப்படிங்கிறதுனால கம்மங்கூழ் களி இதெல்லாமே செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து தண்ணித்தாக அதிகமாக இருக்கும்போது இதெல்லாமே தண்ணியில் போட்டு வச்சு குடிக்கும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சமாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். 2 பச்சை மிளகாய் நீளவாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இந்த தக்காளி குழம்புக்கு வந்து பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் போடும்போது ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. இப்போ இது நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அதே அளவு மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம வந்து ஆல்ரெடி வந்து பச்சை மிளகாய் வரமிளகாய் இதெல்லாம் சேர்த்துக்கிறதுனால கொஞ்சம் அளவாக பார்த்து சேர்த்துக்கலாம். ஒரு 5 பழுத்த தக்காளியை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுடலாங்க. பெரிய தக்காளியாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 3-4 மட்டும் நீங்கள் சேர்த்துக்குங்க. தண்ணி எதுவும் சேர்க்காமல் மீடியம் ஃப்ளேமில் இது நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறம் தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்குது இல்லைங்களா? கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னா லைட்டாக தேங்காய்க்குள்ளே சோம்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். வந்து இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தக்காளி வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா டக்குன்னு ரெடி ஆயிருங்க. இதுக்குள்ளே வந்து கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும் இல்லைங்களா? அந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தேங்காய் சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லா இருக்குங்க. இப்போ உப்பு எதுவும் நம்ம சேர்க்கல இல்லைங்களா? தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த சைடில் பொரியல் ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்கள். பீட்ரூட் பொரியல் ரெடி பண்ணிட்டோம். இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருக்குங்க. இது நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ரெடி ஆனதுக்கப்புறம் லாஸ்ட்டாக மல்லித்தலை போட்டுடலாங்க. நான் கடைக்கு எதுவும் போகாதனால வீட்டில் வந்து மல்லி கருவேப்பிலை இந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. நீங்கள் லாஸ்ட்டாக மல்லித்தலை தூவி இறக்கிடலாம். 2-3 நாளாக அங்கே இங்கேயும் போயிட்டு இருந்தேன் இல்லைங்களா? அதனால் பசங்களாம் கொஞ்சம் டயர்டாக இருக்குன்னு தூங்கிட்டு இருந்தாங்க. நான் அதனால் ஜூஸ் எதுவும் இன்றைக்கி போடலைங்க. கொஞ்சம் லேட் இருந்துச்சுனால ஹஸ்பண்ட் போட்டு கொடுத்துட்ருக்காங்க. நான் வந்து சமையல் வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கேன். இப்போ பாருங்கள் தக்காளி குழம்பு பீட்ரூட் பொரியல் ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. காலையில் டிஃபனுக்கு குட்டி பசங்களுக்கு வந்து அந்த புளிச்ச மாவில் ஏன் தோசை ஊற்றணும் அப்படிங்கிறக்காக வீட்டில் வந்து வெண்டைக்காய் இருந்துச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா? நாட்டுக்கோழி முட்டை இருக்குங்க. அதை வச்சு நம்ம ஒரு ஆம்லேட் மாதிரி நல்லா ஹெல்த்தியாக ரெடி பண்ணிடலாம். இது வந்து வலுவலுப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டு நம்ம கழுவி எடுத்துடலாங்க. லைட்டாக வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆப்ப சோடா போட்டு இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த வலுவலுப்பு இல்லாமல் இருக்குங்க. கடாய் வச்சு லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் அந்த வெண்டைக்காய் உள்ளே சேர்த்துக்கலாங்க. நம்ம டேரெக்டாக முட்டையோடு உடச்சி ஊற்றும் போது லைட்டாவது அந்த வலுவலுப்பு இருந்துகிட்டே இருக்குங்க உள்ளே. அதனால இந்த மாதிரி லைட்டாக ஒரு 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டியது இல்லைங்க. ஒரு 2-3 நிமிஷம் வேக வச்சு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. நான் வந்து 2 முட்டைக்கு செய்கிறதுனால இந்த அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்துருக்கிறேன். நீங்கள் 4-5 முட்டை சேர்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வெண்டைக்காய் இன்னும் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இது லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த கார்னர் பகுதி 2 சைடும் நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணிவிட்டு ரொம்ப லேசாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா வேகறதுக்கு லேட் ஆகும் இல்லைங்களா, லைட்டாக லேஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா குட்டியாக கட் பண்ணதுக்கப்புறம் 2 நாட்டுக்கோழி முட்டை உள்ளே சேர்த்துக்கலாங்க. குட்டி பசங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து நாட்டுக்கோழி முட்டை கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது வெயில் டைமில். இப்போ 2 முட்டையுமே உடச்சி உள்ளே சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு நான் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக வந்து பெப்பர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. பெப்பருக்கு பதிலாக நீங்கள் வந்து சில்லி பவுடர் சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இது தோசைக்கல்லில் போட்டு எடுத்துடலாம். தோசைக்கல் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். இப்போ நான் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிற கலவையை உள்ளே சேர்த்துக்கலாம். தோசைக்கல் பதிலாக நீங்கள் வந்து நான்ஸ்டிக்கில் பேன் இருந்துச்சு அப்படின்னா அதில் கூட இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சு எடுத்துக்கோங்க, இல்லாட்டி ரொம்ப கரிஞ்ச மாதிரி கலர்ஃபுல்லாக மாறிடும். இப்போ ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுடலாங்க. அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா 2 டைம் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ 2 சைடுமே வேக வச்சு எடுத்துட்டேங்க. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து அப்படியே குட்டி பசங்களுக்கு கொடுக்கறத விட பீஸ் போட்டு நம்ம கட் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கேக் மாதிரி நம்ம கட் பண்ணி கொடுத்துடலாம். நானும் சாப்பிட்டு இப்போ அரிசி உளுந்து ஒன்றா ஊற வச்சுருக்கேன் இல்லைங்களா, அது வந்து கிரைண்டரில் போட்டு விட்டாச்சுங்க. இதை அரைச்சிட்டு இருக்கட்டும், அதுக்குள்ளே வந்து நம்ம களி ரெடி பண்ணிடலாம். இப்போ வெயில் டைம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து கம்மங்கூழ், ராகிக்களி இதெல்லாமே செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ இந்த கப்பில் வந்து 1 கப் வந்து நான் வந்து ராகி மாவு எடுத்திருக்கேன் இல்லைங்களா, இதுக்கு வந்து 2 கப் வந்து நமக்கு தண்ணி தேவைப்படுங்க. 1 கப் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். அதை நல்லா கரைச்சி எடுத்துட்டு இல்லைங்களா, இன்னொரு கப் தண்ணி வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ 1 கப் ராகி மாவுக்கு வந்து 2 கப் எடுத்துருக்கேங்க தண்ணி. எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க ராகி மாவு உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 6-7 நிமிஷம் இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணுங்க, இல்லாட்டி கட்டி சேர்ந்த மாதிரி ஆயிரும். ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். கரண்டி வந்து கொஞ்சம் சௌரியம் இல்லாத மாதிரி இருந்துச்சுங்க. இந்த மாதிரி கரண்டி எடுத்துட்டிங்க அப்படின்னா ஃபுல்லாக கரைச்சி விட்டு கலக்கிறதுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்குங்க. இது ஃபுல்லாக கலந்து எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ ஒரு குக்கரில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து உள்ளே எடுத்து வச்சிடலாங்க. வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது க்ளோஸ் பண்ணி விட்டுடலாங்க. ஒரு 4-5 விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ ஒரு 4-5 விசில் வந்துருச்சுங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை பார்க்கலாம். அது கொஞ்சம் ஆறட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம அரிசி உளுந்து போட்டு விட்டுருக்கோம் இல்லைங்களா, அது நல்லா அரைச்சிருச்சுங்க. இந்த பாத்திரத்தில் பழைய மாவு இருக்குது இல்லைங்களா, அது கூடயே சேர்த்து உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இது நல்லா அரைச்சிருச்சு. இந்த பாத்திரத்துக்கு மாற்றிட்டு லாஸ்ட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. களி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கீழே எடுத்து வச்சிடலாம். இப்போ கரண்டியில் எடுக்கிறதுக்கு முன்னாடி கரண்டி வந்து தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் எடுக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக நம்ம ராகிக்களி ரெடியாக இருக்குது. அம்மா தான் செய்வாங்க இந்த மெத்தடில். நான் ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கேங்க, ரொம்பவுமே நல்லா வந்திருக்கு. எப்போ நம்ம களி செஞ்சாலும் சரிங்க, ஒரு சின்ன டிப் என்ன அப்படின்னா, கரண்டி வந்து தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் லைட்டாக தண்ணி வந்து கையில் நனைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நல்லா உருண்டை மாதிரி கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது லைட்டாக சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ஷேப்பில் கரெக்டாக வந்துடுங்க. ஒரு 2 நாளைக்கு தண்ணி ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம மோர் தயிரெல்லாம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. இது வந்து இன்றைக்கி தக்காளி குழம்பு செஞ்சேன் இல்லைங்களா, அதோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து தக்காளி குழம்பு, வேர்க்கடலை சட்னி, கருவாட்டு குழம்பு எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இந்த மெத்தடில் செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். பாருங்கள், கிச்சன் எப்படி இருக்குது அப்படின்னு. இதெல்லாமே லாஸ்ட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். களியெல்லாம் செஞ்சதுனால ரொம்ப அங்கங்கே சிந்தி இருக்குங்க. ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி ஆகணும். பாத்திரமெல்லாம் ஃபுல்லாக கழுவி எடுத்து வச்சாச்சுங்க. கிச்சன் கேஸ் ஸ்டவ், கவுண்டர் டாப் எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதில் தண்ணி சேர்த்து வச்சிட்டோம் அப்படின்னா 2-3 நாளைக்கு வந்து இது அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. தயிர், மோரெல்லாம் வச்சு வெங்காயத்தை கடிச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. இதை மூடி வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட நிறைய ஷேர் பண்ணுங்கள். களி செய்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். ரெடி பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் எங்கூட ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.